ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி என்னுடைய நைட் சாப்பாடு. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. இன்றைக்கி என்னுடைய நைட் சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையே ரெடி பண்ணிவிட்டு நான் சாப்பாடு தான் காலைல வடித்த சாப்பாடு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன குழம்பு பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு நேற்று வச்சோம் இல்லையா, அந்த குழம்பு இருந்துச்சு, நல்லா தான் இருக்குது. அதனால் நான் அதையே எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? நெத்திலி கருவாட்டு குழம்பு வாசமாக இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா புளி சாதம் பாலாஜி ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து புளி சாதம் அப்படியே போன வீடியோவில் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சாச்சா, அதனால தான் புளி சாதம். சரிங்களா? வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிடலாம். ஓகே, இந்த ரெண்டும் தான் இன்றைக்கி என்னுடைய நைட் சாப்பாடு. சரிங்களா? வீடியோ எப்படி இருக்குல்ல இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் இது சாப்பிட போகிறேன். ஒயிட் ரைஸ், அதோடு வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு நேற்று வச்சோம் இல்லையா அது. சரிங்களா? டேஸ்ட்டு